friends, welcome back to Ains Samayal. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி ரொம்ப அருமையான தந்தூரி சிக்கன் ரெசிபி. இதுக்கு நான் 2 துண்டு சிக்கன் எடுத்துர்க்கேன். தொடை மற்றும் கால் பகுதி சேர்ந்து இருக்கிற மாதிரி எடுத்துர்க்கேன். உங்களுக்கு இது வந்துட்டு கால் பகுதி தனியா வேணும் அப்படினா நீங்க பாதியா கட் பண்ணிக்கோங்க. இப்போ இத நம்ம வந்துட்டு ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்லைஸ் பண்றதுனால நமக்கு வந்துட்டு மிக்ஸ் பண்ண போற எல்லா இன்கிரிடியன்ட்டும் நல்லா ஊறும் இந்த சிக்கன்ல. நமக்கு மெயின் வந்து அதுதான். அதனால நல்லா ஸ்லைஸ் பண்ணிக்கோங்க. சிக்கன் துண்டுகளை வந்துட்டு நல்லா அறுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்ல ஷார்ப்பான நைஃப் வச்சு யூஸ் பண்ணுங்க. அது ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி பண்ணிக்கலாம். அடுத்து இன்னொரு பீஸை எடுத்துடலாம். அதையும் ஒன்று போல இதே மாதிரி ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம கட் பண்ணுறதுனால நமக்கு வந்துட்டு நல்ல மேரினேட் ஆகும். இதில் இருக்கிற எல்லா ஃப்ளேவரும் நல்லா இறங்கும். இப்போ நம்ம ஒரு எலுமிச்சைப்பழ சாறு வந்துட்டு நல்லா போட்டு நல்லா தடவிக்கலாம். நல்லா மேரினேட் பண்ணிக்கலாம். எலுமிச்சைப்பழ ஃப்ளேவர் வந்துட்டு ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம கடைசியாக சாப்பிடும்போது ஒரு புளிப்புத்தன்மை வந்துட்டு நல்லா தெரியும். இப்போ நல்லா தடவியாச்சு. அடுத்து 1.5 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா தடவி விட்டுக்கலாம். அந்த ஓரத்தில் அந்த கட் பண்ணதுலலாம் நல்லா தடவிக்கலாம். நல்லா தடவியாச்சு. இதை வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு தனியாக செட் பண்ணி வைக்கலாம். இப்போ ஒரு மிக்சியில் பாதி வெங்காயம், துண்டு இஞ்சி, 6 பல் பூண்டு, அதுக்கப்புறமா 2 பச்சை மிளகாய் நறுக்கியது, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தந்தூரி மசாலா போட்டு நல்லா மிக்சியில் கிரைண்ட் பண்ணிக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன். இப்போது இதில் வந்துட்டு 2 டீஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். தண்ணிக்கு பதிலாக நல்லா அரைச்சி இதை எடுத்துக்கலாம். அடுத்து 250 கிராம் அளவுக்கு தயிர் எடுத்திருக்கேன். இதை வந்துட்டு நல்லா விப் பண்ணிக்கலாம். நல்லா அடிச்சுக்கலாம். இதை விப் பண்ணுறதுனால நல்ல ஒரு க்ரீம் கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இதை மேரினேட் பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா விப் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த விழுதை வந்து எல்லாத்தையும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு தந்தூரி மசாலா இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம வந்து கலர் பவுடர் போடலை. வீட்டில் செய்கிறதுனால நம்ம கலர் பவுடர் இல்லாமல் இதை செய்கிறோம். அதுக்கப்புறமா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன். காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டிருக்கேன். நம்ம கடையில் உள்ள மாதிரி கலர் பவுடர் போட்டு செய்யலாம். அது நம்மளுடைய இஷ்டம். இப்போது நம்ம இந்த பேட்டரை சிக்கனில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா தடவிக்கலாம் எல்லா பகுதியிலையுமே. இந்த மாதிரி எல்லா கேப்லேயும் நல்லா தடவிக்கலாம். இது வீட்லேயே நம்ம செய்கிறதுனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது நல்லா தடவியாச்சு. இதை வந்துட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி ஒரு 7லேருந்து 8 மணி நேரத்துக்கு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். இப்போ நான் 8 மணி நேரத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணியிருக்கேன். இதை 10 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம தவாவில் போட்டு வறுத்துக்கலாம். இப்போ ஒரு பெரிய சைஸ் தவா எடுத்துக்கலாம். இந்த சிக்கன் பத்துற அளவுக்கு இதில் 4லேருந்து ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கூட ஊற்றிக்கலாம், ஆப்ஷனல். இப்போது நம்மளுடைய சிக்கன் பீசஸை போட்டுக்கலாம். 2 சிக்கன் பீஸ் வர அளவுக்கு தவா வச்சுக்கோங்க. இல்லை ஒன்றா போட்டு கூட எடுத்துக்கோங்க உங்கள் தவா சின்னதாக இருந்துச்சுன்னா. இப்போது இதை வந்து லிட் போட்டு ஒரு 20 நிமிஷத்துக்கு மூடி வச்சுக்கலாம்.
ஒரு 10 நிமிஷம் பிறகு இந்த மாதிரி தண்ணியாக வரும். நீங்கள் ஓப்பன் பண்ணிடாதீங்க. இன்னொரு 10 நிமிஷம் சிம்லேயே வச்சுருங்க. 20 நிமிஷத்துக்கு அப்புறமா இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக இந்த தண்ணிலாம் வற்றி நல்லா வெந்துடும். இப்போ திருப்பி பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சு. இன்னொரு சைடு திருப்பி விட்டுக்கலாம். அதே மாதிரி இதையும் நம்ம லிட் போட்டு ஃபுல்லாக மூடி வச்சிடலாம் 20 நிமிஷத்துக்கு. இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்தாச்சு. நல்ல கோல்டன் கலரில் சூப்பராக வந்துருச்சு நம்மளுடைய சிக்கன் தந்தூரி. நம்மளுடைய சுவையான தந்தூரி சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சர்விங் போயிடலாம். ரொம்ப எளிமையான முறையில் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தந்தூரி சிக்கன் செய்கிறது எப்படின்னு பார்த்தாச்சு. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். இன்னொரு நாள் இன்னொரு புது ரெசிபியோடு உங்களை பார்க்குறேன். அன்டில் தென் பாய்.